ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாங்கள் நார்த் பே அண்ட் ராஸ் ஐலாண்ட் விசிட் பண்ணதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்தமான் வ்ளாக்ஸோட 1 and 2 எபிசோட் பார்க்காதவங்க மேலே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நாங்கள் டே 3 மார்னிங்கே கிளம்பி ஹார்பருக்கு வந்துட்டோம். இங்கே இருந்து ராஸ் அண்ட் நார்த் பே விசிட் பண்ணுறதுக்காக போட்டோட டிக்கெட்ஸை எங்களோட கைடு வாங்கி ரெடியாக வச்சுருந்தாங்க. போர்ட்லேருந்து ராஸ் ஐலாண்ட் 3 kilometers தான். ஸோ நாங்கள் போட்டில் ஏறி ஒரு 15 minutesலேயே வந்து ராஸ் ஐலாண்டை ரீச் பண்ணிட்டோம். ராஸ் ஐலாண்டோட பேரை எகெயின் December 30, 2018 நம்ம பிரைம் மினிஸ்டர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐலாண்டுன்னு ரீநேம் பண்ணிட்டாங்க. ராஸ் ஐலாண்டை நம்ம நடந்து கூட சுற்றி பார்க்கலாம். பட் நடந்து சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசுங்கிறனால எல்லாருமே வந்து இந்த எலக்ட்ரிக் ஆட்டோவை ஹையர் பண்ணிக்கிட்டாங்க. இது ஒரு ஆளுக்கு 80 rupees சார்ஜ் பண்ணாங்க. அதை ஓட்டிட்டு வரவரே நமக்கு கைடாக கூட ஆக்ட் பண்ணிக்குவார். நம்ம லெஃப்ட் சைடில் பார்க்குற இந்த ரெட் கலர் பில்டிங் தான் ராஸ் ஐலாண்டோட முதல் கடைன்னு சொன்னாங்க. இதோட பேர் வந்து ஃபர்சந்த் அலி ஸ்டோர். நம்மளை அழைச்சிட்டு வந்த போட் நமக்காக 1 hour வெயிட் பண்ணணும்னு சொல்லி நம்மளை அனுப்புனாங்க. 1 hourக்குள்ளே நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே சைட் சீயிங்கை முடிச்சுட்டு அந்த பாயிண்ட்டுக்கு போய் நின்றுடுவாங்க. நம்ம லெஃப்ட் சைடில் பார்க்குறது பிரிட்டிஷோட பழைய பிரிண்டிங் ப்ரெஸ்ஸாக இருந்த பில்டிங். அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்விம்மிங் பூலும் இருக்குதான். பக்கத்தில் பார்க்குற அந்த பிளாக் கலர் டேங்கர் மாதிரி இருக்கிறது வாட்டர் டிஸ்டிலேஷன் பிளான்ட். இந்த நெக்ஸ்ட் பில்டிங் வந்து பிரிட்டிஷ் மக்களோட பேக்கரியா இருந்தது. இதுதான் முத்தம். அது ஸ்டோர் ரூம், மளிகை சாமான்லாம் வச்சுக்கிறது. இது பூஜா ரூம், சாமி கும்பிடுறது. இந்த பிளேஸ்ல ஈவினிங் வந்து லைட்ஸ் அண்ட் சவுண்ட் ஷோ நடக்கும். இப்போ இந்த மரம் எல்லாம் வளர்ந்துருக்கிற இந்த பிளேஸ்ல தான் பிரிட்டிஷோட டென்னிஸ் கோர்ட்டா இருந்துச்சு. பிரிட்டிஷ் டைமில் ராஸ் ஐலாண்ட் தான் வந்து அந்தமானோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி செயல்பட்டு இருந்துச்சா. ஸோ அவங்க வந்தால் அவங்களுக்கு தங்குறதுக்கு பெரிய பெரிய பங்களாஸ், கிளப் ஹவுசஸ், சர்ச்சஸ், பேக்கரின்னு எல்லா அம்யூனிட்டிஸும் செஞ்சு வச்சுருந்தாங்க. இப்போ இந்த ரைட் சைடில் ஃபர்ஸ்ட் வந்து இண்டியன்ஸ்க்கு அவங்களோட பொருளை விற்கிறதுக்கான மார்க்கெட்டுக்கான இடம் கொடுத்துருந்தாங்களா. அதுக்கு பின்னாடி பிரிட்டிஷ் மக்கள் அவங்களோட மார்க்கெட்டும் போட்டிருந்தாங்களாம். 1941 ஒரு பயங்கரமான எர்த்குவேக் வந்துச்சான். அந்த எர்த்குவேக் வந்த உடனே பிரிட்டிஷ் பீப்புள் எல்லாருமே வந்துட்டு இந்த ஐலாண்டை அப்படியே விட்டுட்டு என்டையராக போர்ட் பிளேஸ் ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. இந்த பில்டிங் தான் வந்து சப்பார்டினேட்ஸோட கிளப்னு சொன்னாங்க. அதாவது ஜூனியர் ஆஃபீஸர்ஸோட கிளப்பா. இங்கே வந்துட்டு டான்சிங் ரூம், பாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சான். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்குறது பிரிட்டிஷ் பீப்புளோட சர்ச். இந்த சர்ச் உள்ளே எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம போய் பார்ப்போம். பிரிட்டிஷ் பீப்புள் இங்கேருந்து போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் இந்த ஐலாண்ட் வந்து ஜாப்பனீஸ் கீழே இருந்துச்சு. அந்த டைமில் தான் வந்து சுபாஷ் சந்திர போஸ் இங்கே விசிட் பண்ணி இந்தியன் ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பாதி உடஞ்சி போயிருந்த பில்டிங் தான் செக்ரட்டேரியட்டாக இருந்துச்சா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிரிட்டிஷோட சீஃப் கவர்னர் இருந்த பங்களா தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 10-12 ரூம்ஸு, அதில் பெரிய பெரிய பெட்ரூம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. டேய் எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்கடா, இதுக்கு பேர் தான் பேலஸ். இங்க இருக்கவங்க எல்லாம் ராஜ பரம்பரை சேர்ந்தவங்க. பட் செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ போட்ட குண்டுனால இப்போ அந்த பங்களா இருந்த இடமே தெரியாம போயிடுச்சு. வெறும் படிக்கட்டு மட்டும்தான் தெரியுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற பில்டிங் வந்து அப்போ ஆர்சி சர்ச்சா இருந்துச்சா. பட் இப்போ வந்து அதை ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணி ஒரு பவர் யூனிட்டாக மாற்றி வச்சிருக்காங்க. அதாவது ராஸ் ஐலாண்டோட என்டையர் பவர் வந்து இந்த ஸ்டேஷன்ல இருந்து தான் வருது. நம்ம பார்க்குறது வந்து ட்ரூப்ஸ் பராக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது படை முகாம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ சோல்ஜர்ஸ் எல்லாருமே வந்து என்டையராக இங்கே தான் தங்கி இருப்பாங்க. ஒரு 165 சோல்ஜர்ஸ் ஒரு நேரத்தில் ஸ்டே பண்ணுறதுக்கு ஏற்ற அளவுக்கு பெருசாக கட்டியிருந்ததா சொன்னாங்க. போக போக வந்து நம்ம மேலே ஏறிட்டே போயிட்டே இருந்தோம்.
லாஸ்ட்டாக வந்து ராஸ் ஐலாண்டோட ஹையஸ்ட் பாயிண்ட்டை நம்மளை கொண்டு போய் விட்டுருவாங்க. அது வந்து சீ லெவல்லேருந்து 200 feet ஹைட்டுன்னு சொன்னாங்க. இதில் வந்து நடந்து வரணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எப்போ நீங்கள் வந்தாலுமே வந்து இந்த பேட்ரி கார் இருந்துச்சுன்னா அதையே ப்ரிஃபர் பண்ணுங்கள். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம வந்து இறங்கி போனோம் அப்படின்னா லைட் ஹவுஸ் தெரியும்னு சொன்னாங்க. அது நல்ல வியூ பாயிண்ட். ஸோ நம்ம போயிட்டு வர்றது வரைக்கும் ஒரு 20 minutes இந்த பேட்ரி கார் நமக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மேலே இருந்து அந்த ஐலாண்டை பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக ப்ளூ கலர் சீ. இங்கேருந்து நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு லைட் ஹவுஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம இறங்கி போகணும். இறங்குறது ரொம்ப ஈஸிங்க, ஆனால் ஏறுறப்போ சுத்தமாக முடியல. என்ன தெரிகிறது? ஃபைனலி நம்ம லைட் ஹவுஸ் கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கடலுக்கு மேலே உள்ள பாலத்தில் நடந்து போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃபைனலாக இந்த பிரிட்ஜோட எண்டுக்கு வந்தாச்சு. அங்கே வந்து ஒரு செயிலரோட ஸ்டாச்சு எல்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் கிளிக் பண்ணிவிட்டு நாங்கள் ரிட்டர்ன் மேலே ஏறி வந்தோம். நாங்கள் ரிட்டர்ன் வரப்போ திடீர்னு குண்டு போடுற சத்தம் எல்லாம் கேட்டுச்சு. நாங்கள் அப்படியே ஷாக் ஆகிட்டோம். என்னடா பாம்பெல்லாம் போடுறீங்க என்னன்னு விசாரிச்சப்ப தான் நேவி ஆஃபீஸர்ஸ்க்கு ட்ரில் போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் எல்லாருமே எங்களோட போட்ல ஏறி எங்களோட நெக்ஸ்ட் டெஸ்டினேஷனா நார்த் பே ஐலாண்டுக்கு வந்துட்டோம். நார்த் பே ஐலாண்டும் வந்து இங்கே நடக்கிற வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்க்காக ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் வந்து இங்கேயுமே வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ணுறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூபா டைவிங், ஸ்னார்க்லிங், சீ வாக், இந்த மாதிரி நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸும் இங்கே இருக்குது. இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே வந்து அப்படியே கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். நம்ம இறங்கி நல்லா விளையாடலாம். நாங்கள் ஆல்ரெடி ஆக்டிவிட்டீஸ் ஹேவ்லாக்ல முடிச்சிட்டனால இங்கே வந்து கோரல் ரீஃப்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு போட் ரைடு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் வந்து டால்ஃபின் போட். அது வந்து ஒரு ஸ்பீட் போட். ஆல்சோ என்னென்னா வந்து நடுவில் ஒரு பெரிய மேக்னிஃபையிங் கிளாஸ் மாதிரி இருக்கும். அது வழியாக வந்து கடலுக்கு அடியில் இருக்கிற கோரல்ஸ் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆல்ரெடி நாங்கள் போனது ஆஃப் சீசனுங்கிறனால மழை அடிக்கடி பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ தண்ணியும் கலங்கலாக இருந்தனால எங்களால் கோரல்ஸை பார்க்க முடியல. ஆனால் அந்த ஸ்பீட் போட் ரைடை நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். அங்கே போட்டுக்கு உள்ள மேலே பேக் சைடு எந்த இடத்தையும் விட்டு வைக்கல. எல்லா இடத்துலையும் போய் நின்று நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ப்ளஸ் எங்களுக்கு ஏன் அந்த போட் ரைட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் கூட ட்ராவல் பண்ணவங்க தான். எங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பெரியவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கடைசி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊர் தமிழ் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணி இந்த ட்ரிப் போயிட்டு இருந்தாங்க. பாட்டெல்லாம் போட்டு அவங்க டான்ஸ் ஆடவும் அந்த ஏரியாவே களை கட்டிடுச்சு. ஸோ எங்களோட ஸ்பீட் போட் ரைடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடலுக்குள்ளே போய் கொஞ்சம் விளாண்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் பார்க்குறோம் தூரத்தில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறது தெரியுது. இங்கேயும் மேகம் சூழ்ந்து வர ஆரம்பிக்கவும் நாங்கள் கடக்கடன்னு ஓடி போயிட்டு எங்கே ஷெல்டர் இருக்குன்னு பார்த்தா அங்கே போய் நின்றுட்டோம். சரியான மழை பெஞ்சிச்சு. மழை எப்போ விடும்னு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். விட்ட உடனே எல்லாரும் குடுக்குடுன்னு எங்களோட போட்டுக்கு ஓடி போயிட்டோம். நைட்டு ஷாப்பிங் போகிறதுக்காக நாங்கள் அந்தமானில் ஒரு மார்க்கெட்டுக்கு போனோம். அங்கே போய் பார்த்தோன்னா இண்டிபெண்டன்ஸ் டேனால அவ்வளோ கூட்டம். நாங்கள் கடைக்கடன் ஜாமான் வாங்கிட்டு வெளியே வேகமாக வந்துட்டோம். நைட்டு ரூம் போகிற வழியிலே வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்காக அங்கே செட் பண்ணி வச்சிருந்த லைட்ஸ் அண்ட் டெக்கரேஷன்ஸை பார்த்துட்டே நடந்து போயிட்டே இருந்தோம். கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. பட் இண்டிபெண்டன்ஸ் டேங்கிறதுனால நிறைய ஷிப்ஸ் எல்லாம் வந்து அங்கே நின்றுட்டு இருந்துச்சு.
எல்லா ஷிப்ஸுக்கும் வந்து நைட்டு லைட் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்களோட ட்ரிப்போட லாஸ்ட் டேயில் அந்தமான் ஸ்பெஷல் சாட் மசாலாவும் சாப்பிட்டு தான் நான் கிளம்புனேன். ஹோட்டலில் எங்களுக்காக ஸ்பெஷலாக ரூஃப் டாப் டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வேறு யாருமே அங்கே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். எங்களுக்காக ஸ்பெஷலாக நாங்களே தமிழ் சாங் போட்டுக்கிட்டு ஒரு அழகான ஆம்பியன்ஸில் ஒரு ப்ளசண்ட்டான டின்னர் சாப்பிட்டு முடித்தோம். தான் எங்களோட அந்தமான் ட்ரிப்பும் நல்லபடியாக முடிஞ்சிருந்துச்சு. நாங்கள் போன பிளேசஸ், நாங்கள் பண்ண ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் துர்கா ட்ரீட்ஸ்.